வணக்கம், நான் ராஜேஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தத்துவோடைய கசகாரி காஃப் சிரப் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஹெர்பல் நான் ஆல்கஹாலிக் சிரப். இதில் பார்த்தீங்கன்னா கண்டகாரி, துளசி, எஸ்டி மது, லாங், ஷண்டி அப்படின்ற மூலிகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு சிரப். இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு காஃப்லேருந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காஃப் சிரப். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ட்ரை காஃப், அலர்ஜிக் காஃப்லேருந்து இது ரொம்ப சேஃப் குழந்தைங்களுக்கு, அதே சமயத்தில் ப்ரெக்னென்ட் உமன்ஸ்க்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மழை காலத்தில், இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த காஃப் சிரப் இருக்கணுன்றது ரொம்ப ஒரு அவசியம். ஸோ ஸ்ரீ தத்துவோடைய காசகாரி காஃப் சிரப். தேங்க்யூ.